மகி ஹெர்பல்ஸ் அண்ட் ஹோம் ஸ்டைல் குக்கிங் சாய்ஸ். நாங்கள் வந்து மீஷோவில் வந்து ஒரு கிச்சன் ஸ்டீல் ஸ்டாண்டு வந்து நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். அதுதான் இப்போ இன்றைக்கி தான் எங்களுக்கு ரிசீவ் ஆச்சு. இது நான் இன்றைக்கி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் இப்போ அசம்பிள் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாமே நான் மாட்டிட்டோம். ஸ்டாண்ட் பாருங்கள், நல்லா இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் இது மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட் கோடு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டும் கூட மீஷோ ஆப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். கீ எல்லாமே அந்த ஸ்க்ரூவும் கூட எக்ஸ்ட்ராவே இருக்குங்க. நம்மளுக்கு ஏதாவது ஸ்க்ரூ வந்து டேமேஜ் ஆனால் கூட நம்ம மாட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.